புல் புல் கம்பெனியின் உலகின் தலை சிறந்த பேக்கல் லோடர் சூப்பர் ஸ்மார்ட் அறிமுகம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் லோடர் பக்கெட் 44 CFT வித் ஆப்ரேட்டர்ஸ்க்கு அங்கேருந்து டோசிங் விசிபிலிட்டிக்காக இங்கே லென்த் பிளேட் கொடுத்துருப்போம். ரோட்டில் ஃபார் எக்ஸாம்பிள் எம்சாண்ட் இருந்துன்னா கீழே சாயில் எம்சாண்டில் மிக்ஸ் ஆகாதுங்க. அந்த அளவுக்கு ஆப்ரேட்டர்ஸ்க்கு அங்கேருந்து விசிபிலிட்டி கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நார்மலாக ஒரு இண்டஸ்ட்ரீஸில் லாரிஸ் ட்ரக்ஸ் எல்லாம் வந்து ஏதாவது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு புஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக மெத்தட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த வண்டியில் ஃப்ரண்ட் லோடர் பக்கெட் மவுண்டிங் ப்ராக்கெட் பாருங்கள், எல்லாமே ஃபுல் வெல்டிங் கொடுத்துருப்போம் மற்ற ப்ராடக்ட்ஸ் காட்டிலும். இதில் வந்து ஹெவி டியூட்டின்னு சொல்லுவோம் இதை, ஸ்டீல். அது இதில் வந்து சூப்பர் ஸ்மார்ட் வந்து SD76ன்னு சொல்லுவோம் நம்ம. இதில் வந்து டியூவல் எல்லாமே ஹெவி திக்னஸ் உள்ள பின்ஸ் பாருங்கள், எல்லாம் ஹெவி டியூட்டி பின்ஸ் கொடுத்துருப்போம். ஃப்ரண்ட் லோடர் பக்கெட் இதில் வந்து நீங்கள் மல்டிபிள் டைப்ஸ் ஆஃப் பக்கெட்ஸ் அட்டாச் பண்ணிக்கலாம். இங்கே தான் நாங்கள் BQRSன்னு சொல்கிறோம், பக்கெட் குயிக் ரிலீஸ் லிவர் மெக்கானிசம் சொல்லுவாங்க. இது ஒரு பக்கெட் எக்ஸ்டென்ஷன் ஃப்ரேம் அட்டாச் பண்ணால் நீங்கள் 10 feet 13 feet 17 feet வரைக்கும் நீங்கள் பக்கெட்டை தூக்கிக்கலாம் மேலே. அந்த ஃபீச்சர் அட்டாச்மெண்ட்ஸ் புல் கம்பெனிலேயே நாங்கள் தயாரிச்சிருக்கிறோங்க. அது மட்டும் இல்லை, இந்த சிலிண்டர்ஸோட பார்த்தீங்கன்னா 80 mm டயமீட்டர் சிலிண்டருங்க. மற்ற கம்பெனி இதில் வந்து ரோலர் எது வேணால் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டாலும் இந்த சிலிண்டரோட ஹெவினஸ்ஸு, இந்த லோடர் ஆமோட ஸ்டிப்னஸ் எல்லாமே வந்து ஹெவியாக கொடுத்துருக்குறோங்க. இது எக்ஸ்போர்ட் மாடல். இதில் பார்த்தீங்கன்னா ரீஇன்ஃபோர்ஸ் ஃப்ரேம் சொல்லுவோம். இதோட பிராக்கெட்ஸ் வந்து உள் சைடும் வரும். இதோட பின்னோட லென்த் வந்து கார்டு வந்து ஹெவியாக கொடுத்துருக்குறோங்க. இதோட ஸ்பெஷல். அது போக இந்த வண்டியோட மெயின் பார்த்தீங்கன்னா கிர்லாஸ்கர் என்ஜின்ங்க. கிர்லாஸ்கர் என்ஜினில் AKG ஜெர்மன் ரேடியேட்டர்னு சொல்லுவோம். இதில் வந்து என்ஜின் கூலிங், கியர் ஆயில் கூலிங், ஹைட்ராலிக் ஆயில் கூலிங் கண்டினியூஸாக நீங்கள் ஓட்டும் போது ஹைட்ராலிக் ஆயில் சீக்கிரம் சூடாகாது, பக்கெட்டோட ஸ்பீடு சூடாகாது, ப்ரொடக்ஷன் பர்ஃபார்மன்ஸ் பர்ஃபெக்டாக வந்துட்டே இருக்குங்க. இதில் வந்து 150H பேட்டரி கொடுத்துருக்குறோம். இந்த பேட்டரியில் வந்து ஆட்டோ கட் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துக்கிறோம். இந்த சுவிட்சை நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் பானட் வந்து சிங்கிள் ஓப்பன் கார் டைப் பானட்டு, உள்ளே லாக் பண்ணிட்டீங்கன்னா வெளியே யாரும் ஓப்பன் பண்ண முடியாது. அந்த மாதிரி நீங்கள் அதை ஆப்ஷன் கொடுத்து இதை வந்து சிங்கிள் லாக் பண்ணிக்கலாம். ஆடட் ஃபியூச்சர். இதில் ஃப்ரண்ட் ஆக்சில் ஸ்பெஷல் ஃபீச்சர் கொடுத்துக்கிறோம் இந்த வண்டியில். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, ஒரு டயர் ஆப்போசிட் சைடில் பிராக்கெட் கொடுத்து இது வந்து ஃப்ரண்ட் ஆக்சில் வந்து சப்போர்ட் கொடுத்துருப்போம். அதுபோக இது ஃப்ரண்ட் வீல் ஹப், நார்மலாக ஹப் கிரீசிங் பண்ண வேண்டிய அவசியம் வராது. இந்த ஹப்பில் இங்கே கிரீஸ் அடிச்சிங்கனாலே உள்ள பழைய கருப்பு கலர் கிரீஸ் எல்லாம் வெளியே வந்துடும். பச்சை கிரீசிங் வந்தால் விட்டுலாம், அவ்வளோதான். நீங்கள் மற்ற வண்டியாட்ட போய் ஆயில் சர்வீஸ் கிரீசிங் எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜி, செல்ஃப் லூப்ரிகேட்டட் ஹப்னு சொல்லுவோம். ஃப்ரண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா டபுள் சைடு வீல்ஸில் வந்து டபுள் சைடு கப் கொடுத்துருப்போம். இது வாட்டரில், மட்டில், க்ரஷரில், தண்ணியிலே ஓடினாலும் வாட்டர் என்ட்ரி உள்ள பாசிபிளே இல்லைங்க. அப்புறம் இது ஸ்டேரிங்கில் ஒரு ஃபீச்சர் கொடுத்துக்கிறோம். இந்த ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங். ஒரு ஆப்ரேட்டர் வந்து வண்டியை ரைட் சைடு ஓடிச்சாருன்னா விட்டானா ஆட்டோமேட்டிக் அதே நியூட்ரல் வரும், தோல்வலி வராது. 8 மணி நேரம் ஓட்டினாலும் 10 மணி நேரம் ஓட்டினாலும் ஒரு முறை ஓட்டினார்னா அவரோட தோல்வலி ஆடி கார் ஓட்டின மாதிரி இருக்குங்க. இதை பேலன்ஸ் பவர் ஸ்டேரிங். மற்ற வண்டியெல்லாம் ஒன் சைட் பவர் ஸ்டேரிங், சிங்கிள் ஆக்டிங் கொடுத்துருப்பாங்க. நம்ம இதில் டபுள் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் கொடுத்துருக்கோம். இந்த புல்லோட ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லை, பாருங்க ஆகஸ்ட் 2024 செப்டம்பர் இந்த மாடல் வந்து ஒரு கஸ்டமர் வாடிக்கையில் ஆர்டர் பண்ணாருன்னா அந்த பர்டிகுலர் மந்த்லி 1 month ப்ரொடக்ஷன் தான். நாங்கிட்ட ஓல்டு ஸ்டாக்லாம் நாங்கள் வச்சுக்க மாட்டோம். ஃபேக்ட்ரி ஃப்ரெஷ் ஸ்டாக் தான் நாங்கள் கஸ்டமர் வாடிக்கையாளருக்கு அளிக்கிறோங்க. இது வந்து ஃபியூல் டேங்க் 110 லிட்டர் கெப்பாசிட்டிங்க. இந்த கேபினில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபீச்சர் சிங்கிள் ஃப்ரேம் கொடுத்துருப்போம். இதில் எங்கேயுமே வெல்டிங் வராது, ஒரே பைப் தான். ஸோ 8000 மணி நேரம் 10,000 மணி நேரம் ஓட்டினாலும் இந்த வண்டியில் கேபின் சவுண்ட் ரேட்லிங் வராதுங்க. இதில் ரோப்ஸ் அண்ட் போப்ஸும் கொடுத்துருப்பாங்க. ரோல் ஓவர் ப்ரொடக்ஷன் பல ஸ்போர்ட்ஸ் காருக்கு வரக்கூடிய யூசேப் பார் மாதிரி கொடுத்துருப்போம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வண்டியை ஓட்டன் ஆனாலோ அல்லது அப்பார்ட்மெண்ட்டில் வேலை செய்யும்போது மேலேருந்து ஒரு கல் விழுந்தாலோ 15வது ஃப்ளோர் 20வது கல் விழுந்தாலோ அல்லது வண்டி ஒரு பள்ளத்தில் வேலை செய்து 15 அடியில் ஒரு மரம் தவறி விழுந்தாலோ ஆப்ரேட்டருக்கு எதுவும் வராது. ஃபுல் சேஃப்டி அந்த மாதிரி ஃபீச்சர் இந்த வண்டியில் மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். சூப்பர் ஸ்மார்ட்டில் ஹேண்ட் பிரேக்கோட பொசிஷன் மாற்றிருக்கிறோம். இது பழைய புல் இல்லைங்க, இது புது சூப்பர் ஸ்மார்ட்டில் ஹேண்ட் பிரேக் பொசிஷன், கியர் லிவர். ஆப்ரேட்டர் ஒரு 4 feet ஹைட்லேருந்து 7 feet ஹைட் வரைக்கும் யார் உட்காந்தாலும் ஆப்ரேட்டர் ஈஸியாக இயக்கலாம். லிவர் வந்து ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அவங்க பொசிஷனுக்கு எங்கே வேணுமோ அங்கே இழுத்துக்கலாம். வீல் டிஸ்க். இதில் வந்து பழைய மாடலுக்கு இந்த மாதிரி கரோரோ ஆக்சல் கொடுத்துருக்கோம். உலகின் தலை சிறந்த கரோரோ ஆக்சல் சொல்லுவாங்க. இது எவ்வளோ ஃப்ரண்ட் பக்கெட் லோடிங் கொடுத்து அமுத்துனாலும் உங்களுக்கு பேக்கில் வந்து அந்த கிரவுண்டில் சவுண்டே வராது. உங்களுக்கு பவர் ட்ரெயின் நிறைய பேர் இடத்துல நாங்கள் சொல்கிறோம், இந்த ஆக்சல் யாராவது உடைச்சா 1 கிராம் கோல்டு காயின் கொடுக்குறேன்னு சொல்லி நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம். அந்தளவுக்கு வந்து இதை மஜ்பூத்தாக பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் இது வந்து நிறைய ஃபைபருமாங்க, இதில் சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது ஃபைபர் இல்லைங்க, FRP ஃபைபர் ரீஇன்ஃபோர்ஸ்ட் பிளாஸ்டிக் மெட்டீரியல். இது வந்து கத்தி வச்சு வளைச்சா வளைமொழியோ அரிமொழியோ இது வந்து உடையாது, நீங்கள் ஏறி பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து லேட்டஸ்ட் மாடலில் நாங்கள் வந்து கேபினோட இது மாற்றுறோங்க. இது ஹெவி டியூட்டிஸ். இந்த ஃபீச்சரில் வந்து ஹெவி டியூட்டி ஆர்ம்ஸ் கொடுத்துருக்குறோம்.
இதில் என்னோட ஸ்பெஷாலிட்டி என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே எக்ஸ்ட்ரா ரிப்ஸு, எக்ஸ்ட்ரா வெல்டிங், எக்ஸ்ட்ரா ரீஇன்ஃபோர்ஸ். வண்டியை வந்து இப்போ ஒரு பர்டிகுலர் இடத்துல நிறுத்தி இங்கேயே பக்கத்துலேயே குழி தோண்டோம்னா இந்த ஆர்ம்ஸை வந்து ஃபுல்லாக அந்த சைடு எடுத்து ஆப்ரேட்டர் ஈஸியாக இங்கேயே வேலை செய்யலாம். மேலேருந்து ஆப்ரேட்டர் பார்த்தா ஒரு விசிபிலிட்டி கிளியராக இருக்கும் கீழே. அது ஒரு ஃபீச்சர் லோட் பண்ணிக்கிறோம். இதில் வந்து மெட்டல் கொடுத்துருப்போம். நார்மலாக இது வந்து ஸ்டீல் மெட்டலுங்க. அதுவும் இல்லாமல் இந்த கிங் போஸ்ட் வந்து ஸ்டீல் கிங் போஸ்ட் எல்லாருமே கேஸ்டிங்கில் கொடுப்பாங்க. ஃபியூச்சரில் அவங்க வேணால் அவங்க வந்து இதை எப்போ வேணால் ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃபுல் கேரேஜ் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. அப்புறம் இதில் வந்து முதல் டபுள் பின் கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள் சிங்கிள் பின்னில் கொடுத்துக்கிறோம். லைஃப் லாங்காக இப்போ வந்து இது வந்து நெய்வேலியெல்லாம் ஷிப்பில் கடலூரில் போனீங்கன்னா ஒரு கப்பலை வந்து உள்ளே இழுக்கிறதுக்காக நம்ம இந்த வண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து இந்த வண்டியில் அவ்வளோ ஹெவியாக ரக்னஸாக இந்த டெஸ்டிங்கை நாங்கள் அங்கே தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் தான் வண்டியில் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அதுவும் அப்புறம் இந்த பூமோட இது பாருங்கள் பின்னு. அப்புறம் ஹெவியிலேருந்து வேலை செய்யும் போது இப்போ ஒரு ஓஸ், இந்த ஓஸ் எல்லாமே சேமுங்க. ஜேசிபி மற்ற வண்டியில் இன்னும் ஓஸ் வருதோ லோக்கலில் வாங்கி எல்லா பார்ட்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம். அது வந்து கார்டு கொடுத்துட்டோம். ஒரு வேலை செய்றீங்க கல் வந்து இடிச்சு ஓஸ் டேமேஜ் ஆகக்கூடாது. இது எல்லாமே சேம் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் காம்பவுண்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த ஓஸ் அதே மாதிரி முதலாட்ட பழைய புல்லாட்டம் இல்லைங்க. இதில் வந்து ஒரு ஓஸ் எல்லாம் ஒரே மாதிரி பார்ட்ஸ். இந்த பார்ட்ஸ் வந்து மாற்றி வர சப்ளை எல்லாம் வராது. எந்த பார்ட்ஸ் வாங்கலாம் எப்படி வேணால் ஃபிட் பண்ணிக்கலாம். இல்லை ஒரே சைஸ் ஓஸ் கொடுத்துக்குறாங்க. அது மட்டும் இல்லை பூமில் பாருங்கள். இந்த பூமில் வந்து மற்ற வண்டியிலங்க ஆஃப் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ரவுண்டு கொடுத்துருப்போம். ஏன்னா ஃபியூச்சரில் வந்து நாங்கள் ரெடிமேடாக ராக் பிரேக்கர் மவுண்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடிமேட் ஃபிட்டிங்கே கொடுத்துருப்போம். யாரும் வந்து ஃபியூச்சரில் ஏதாவது பிரேக்கர் அசம்பிளி போடணும்னா இந்த வண்டியில் வெல்டிங் அடிக்க தேவையில்லை. ஏன்னு கேட்டால் நாங்கள் டேட்டா ஃபேக்ட்ரியிலேருந்தே அசம்பிளி டக்குன்னு இந்த எங்கள் பைப் கனெக்ஷன் வச்சு மவுண்ட் பண்ணிங்க அப்படியே பிரேக்கர் மாட்டிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த பூமை டிசைன் பண்ணிக்கிறோம். இதனோட பின் சைஸு, இதனோட ரிப்ஸு, இதனோட சைஸு நீங்கள் மற்ற வண்டி கூட கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனோட பின்னோட கார்டோட வித்து, இந்த கைடு இதெல்லாம் நம்ம ஓட்டுநர் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் கொடுத்த ஃபீட்பேக்கில் வந்து தான் நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அப்புறம் இப்போ டிப்பர் ஆம்பில் பாருங்கள் மேலே பின்னு டபுள் ஸ்டிப் கொடுத்துருப்போம். இதில் டபுள் சைடு வருங்க, இது சைடு வரும், உள்ளே ஸ்ட்ரிப்பு வரும். டிப்பர் ஆம் கொடுத்துருப்போம். இந்த டிப்பரில் வந்து இதோட இங்கே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன, மற்ற வண்டியை காட்டில் என்ன சார் சொன்னால் இதில் வந்து 204 டிகிரி பக்கெட் ஓப்பன் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா ஸ்கொயர் கட். நீங்கள் வாட்டர் டேங்க், செப்டி டேங்க், பில்லர் பண்ண வச்சா 7 அடி 10 அடி 12 அடி அப்படியே ஸ்கொயராக வரும். ஒரு நீங்கள் குழி வெட்டுறது இல்லை பர்ஃபெக்டாக வருங்க. இதில் கட்ட டீத் எல்லாமே சேமு. ட்ரஞ்ச் பக்கெட் வந்து இதில் புதுசாக டிசைன் பண்ணிக்கிற குவிக் கப்ளர். எப்படின்னா ஒரு ஆப்ரேட்டர் வந்து இதெல்லாம் பின்னால் கட்டிட்டு இருக்க அவசியம் இல்லை. ஒரு குவிக் கப்ளர் ப்ரொவிஷன் கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு 2 நிமிஷத்தில் இந்த ட்ரஞ்ச் பக்கெட்டை மாற்றிக்கலாம். அது அட்டாச்மெண்ட்ஸ் நாங்கள் வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லை இது வந்து எல்லாமே ஸ்டீலில் பண்ணியிருப்போம். பாருங்கள் எல்லாமே ஹெவியாக கொடுத்துருப்போம். வித்து இதோட கைடு, பக்கெட் மவுண்டிங் கைடு. இது வந்து 0.26 கியூபிக் மீட்டர் பக்கெட்டு, 204 டிகிரி வருங்க. இது வந்து கேன்டிலிவர். இது வந்து இப்போ வந்து நாங்கள் ஏன் சவுத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர்லாம் புல் நம்பர் 1 வந்த காரணம் வந்து அங்கெல்லாம் கட்டப்படுங்கிற வேலை அதிகம். ஹெவி டியூட்டி அப்ளிகேஷன் மரத்தோட வேர் எல்லாம் வந்துருக்கு. அந்த டிசைனுக்காக தான் நாங்கள் இந்த இதில் மாற்றிருக்கிறோம். சொல்லுவாங்க பழையன கழிதலும் புதிதன புகுதலும் காலத்தின் குற்றமற்ற மாற்றம்னு சொல்லுவாங்க. முன்னாடி வந்தது கண்ணுக்குட்டிங்க, இப்போ வந்துக்கிறது ஜல்லிக்கட்டு காலை. அடுத்தது அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல வாங்க, இந்த கேபின் வியூ ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டு பேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் டு பேக் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. ஆப்ரேட்டர் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த லிவர் அட்ஜஸ்ட் பண்ணிங்க இதை மேலே கீழே பண்ணிக்கலாங்க. அடுத்தது இங்கே இருந்து ஆப்ரேட்டர் பேக்கோ பின்னாடி பார்க்கும்போது அந்த கட்டிங்க்கு இந்த கிரேன் ஆப்ரேட்டர் இப்படி அடிச்சு இப்படி பழக்க அவசியம் இல்லை. ஈஸியாக கண்ணோட விசிபிலிட்டி தெரியும் இதில். அந்த மாதிரி பேக்கோ டிசைன் பண்ணிக்கிறோம். சீட் கேபினை வந்து டிசைன் பண்ணிக்கிறோம். பாருங்க, ஹேண்ட் பிரேக், கியர் ஷிஃப்ட் லிவர், ஃப்ரண்ட் லோடர் லிவர்ஸ், டேஷ்போர்டு, ஆப்ரேட்டர் ஈஸியாக, ஆக்சிலேட்டர், ஹெட்லைட், சூப்பர் எக்கோ, பவர் எக்கோ, புல் பவர் ப்ளஸ் மோட், மிஷினோட பர்ஃபார்மன்ஸையுமே மைலேஜ் டிசைன் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் சுவிட்ச் கொடுத்துருக்குறோம். வைப்பர், ஹெட்லைட் ஆன் ஆஃப், இது கிங் போஸ்ட் கேரேஜ் ஸ்லைடர். வண்டியோட இது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் அம்சம், இதோட சிறப்பு அம்சம் பார்த்தீங்கன்னா கர்வ்டு கேபின் கொடுத்துக்கிறோம். ஸோ மேலே எவ்வளோ ஹைட்டு போனாலும் ஆப்ரேட்டருக்கு ஈஸியாக பார்க்கலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிர்லாஸ்கர் உலக புகழ் வாய்ந்த கிர்லாஸ்கர் இன்ஜின். இதை வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், 4G இன்ஜின் சொல்கிறோம். 4 தலைமுறை உங்கள் பையன் பையனோட பையன் பையனோட பையன் வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இன்ஜின் ஸ்டார்ட் ஆகும். 56,000 60,000 மணி நேரம் வந்து ஒரு இது இல்லாமல் நீங்கள் எல்லாருமே தெரியும் கிர்லாஸ்கர் இன்ஜினை பற்றி. அதோட ஸ்பெஷாலிட்டி கொடுத்துக்கிறோம். உலகத்தின் தலை சிறந்த கரவு ஆக்சல் கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா. 5 இயர்ஸ் லோன் கொடுக்குறேங்க. 5,000 மணி நேரம் கிர்லாஸ்கர் இன்ஜின் வாரண்டி
ஒரு ஆஃபராக இப்போ ஸ்பெஷல் பண்ணிட்டு இருக்கிறோம். அதிகமாக இந்த வண்டியில் சென்சார் இல்லை, லிமிட்டாக கொடுத்துருக்குறோம். அதனால நீங்கள் வாட்டரில், தண்ணீரில், மழையில் எங்கே வேணால் இந்த வண்டி எப்படி வேணால் அதை ரஃப் அண்ட் டஃப் யூஸ் பண்ணலாம். மெயின்டெனன்ஸ் செலவு ரொம்ப குறைவு, உங்களுக்கு அதிக உற்பத்தி திறன். ஏன்னா காலத்திற்கேற்ப தொழில்நுட்பம், தொழில்நுட்பத்திற்கேற்ப செயல்திறன், செயல்திறனுக்கேற்ப வருமானம்னு சொல்லுவாங்க. உங்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்துறதா எங்களோட குறிக்கோளாக வச்சு நாங்கள் இது பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய லட்சியமே எங்களது முயற்சியாக இருக்கும். உங்களுடைய வெற்றி தான் எங்களோட உழைப்பாக இருக்குன்னு சொல்லி அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.